இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளை சுத்தி பாதுகாப்பு இல்லாத நிலைமை இல்லைங்க. நம்மள கவர்மெண்ட் சொல்றது, டாக்டர்ஸ் சொல்றாங்க, நம்ம வெளியில போனா பாதுகாப்போட போகணும், மாஸ்க் போட்டுட்டு போகணும், கிளவுஸ் போட்டுட்டு போகணும், ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணணும், நிறைய வாட்டி நம்ம கை கழுவணும், நம்மளே பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும். இதுதானங்க எனக்கு நிறைய பேர் சொல்றாங்க. அதுதான் உண்மையை கூட நம்ம அதெல்லாம் பண்ணணும். நீங்க ஒருவேளை கேட்கலாம், பிரதர் நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேனே, நான் எதுக்கு மாஸ்க் போட்டுட்டு போகணும், நான் ஃப்ரீயா போலாமே. நீங்க சொல்லலாம், இல்லைங்க அப்படி நம்ம பண்ணக்கூடாது. வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, நம்மளுக்கு என்னதான் விசுவாசம் இருந்தாலும் அந்த விசுவாசத்தை நம்ம கிரியையில காட்டணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாம். நாளைக்கு அந்த பப்ளிக் எக்ஸாமுக்கு நான் படிக்காம நான் விசுவாசத்துல நாளைக்கு நான் பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லி எக்ஸாம்ல போய் உட்காந்தா நான் என்னங்க ஆவேன்? நான் ஃபெயில் தானே ஆவேன். அது போலதாங்க இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில விசுவாசம் இருக்கு, நம்ம அதை கிரியையில காட்டணும். இன்னைக்கு கவர்மெண்ட் ஒரு காரியம் சொல்றாங்க, நம்ம அதை பண்ணணும், நம்ம அதுக்கு கீழ்ப்படினோம், நம்ம அதுக்கு கிரியையில நம்ம காட்டணும். அப்பதான் நம்ம விசுவாசத்தின்படி விளைக்கோங்க. சோ இன்றைக்கு பார்க்க போற வசனத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? இன்றைக்கு உலகத்துல நம்மள பாதுகாப்பா இருக்க சொல்றாங்க, ஆனா இங்க கர்த்தர் நம்மள பாதுகாப்பா இருக்க சொல்றாரு பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்க எத்தனை பேருங்க வாலிபரா இருக்கீங்க? நீங்க எத்தனை பேர் வாலிபர்களா இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க சொல்லலாம், பிரதர் எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு, எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஒரு 70 வயசு ஆயிடுச்சு, நான் எப்படி வாலிபன் என்ன சொல்லிக்க முடியும்? நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வாலிபனா இருக்கீங்க. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வாலிபனா தாங்க இருக்கீங்க. நீங்க இந்த வீடியோ ஃபேஸ்புக்லயோ இல்ல யூடியூப்லயோ பார்த்து கொண்டிருக்கலாம், நீங்க வாலிபனா தான் இருக்கீங்க. எங்களுடைய பாஸ்டர் MK சாம்சுந்தரம் அவர் மறிச்சு சில ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவரோட 60 வயசுல 65 வயசுல அவர் மெசேஜ் கொடுக்கும்போது சொல்லுவாருங்க, நான் வாலிபனா தான் இருக்கேன், நான் என் ஸ்பிரிட்ல என்னுடைய ஆவியில நான் இன்னும் வாலிபனா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் நீங்க வாலிபர்ல தான் இருக்கீங்க. நான் எதுக்கு நீங்க எல்லாம் வாலிபர்லா இருக்கீங்கன்ற நான் இவ்வளவு எம்பசைஸ் பண்ணி பேசுறேன்னா, இந்த வசனம் அதுதாங்க சொல்லுது. இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் சங்கீதம் 119 அதிகாரம் அதோடைய 9 வசனம். ரொம்ப அழகான வசனம். வாலிபன் அவனுடைய வலியை எதனால் சுத்தம் பண்ண முடியும்? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனத்தின் மூலியமா தான் சுத்தம் பண்ண முடியும். இந்த வசனம் ரொம்ப கிளீனா சொல்லுதுங்க, ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கு வசனம். ஒரு வாலிபன் அவனுடைய வலியை எப்படிப்பா சுத்தம் பண்ண முடியும்? கர்த்தருடைய வசனத்தின் மூலியமா தான் சுத்தம் பண்ண முடியும். நான் இந்த சீக்கிரட்டை ரொம்ப நாள் புரிஞ்சுக்கொள்ள பாருங்க. நான் நிறைய நாள் ஜெபிப்பேன், அந்த ஜெபத்துல கொஞ்ச நாள் ரொம்ப பரிசுத்தமா இருப்பேன், எந்த தப்பும் பண்ண மாட்டேன், ரொம்ப ஒழுங்கு பையனா இருப்பேன். திருப்பி அதே குட்டையில போயிட்டு நான் திருப்பி விழுந்துருவேன், திருப்பி அதே சேத்துல போயிட்டு நான் விழுந்துருவேன் பாருங்க. எனக்கு ரொம்ப நாள் இந்த சீக்கிரட் எனக்கு தெரியாம இருந்துச்சு. பைபிள் படிச்சு நான் ஜெபம் பண்ற அன்னைக்கு ரொம்ப சமாதானமா இருப்பேன், கொஞ்ச நாள் கொஞ்சம் நல்ல பையனா இருப்பேன் பாருங்க. அதுக்கப்புறமா திருப்பி பழைய வாழ்க்கைக்கே போயிடுவேன். சோ அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், நம்ம ஏன் இப்படி இருக்கோம்? நம்ம டெய்லி நம்மளுடைய ஆகாரத்தை சாப்பிடுறது இல்லை, உள்ளான மனுஷனுக்கு நம்ம ஆகாரத்தை நம்ம கொடுக்கறது இல்லை. அதனாலதான் நம்ம உள்ளான மனுஷன் வீக் ஆயிடுறான். சோ நம்ம உள்ளான மனுஷன் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்? டெய்லி அவனுக்கு சாப்பாடு போடணும், டெய்லி வசனத்தை படிக்கணும், டெய்லி நம்ம ஜெபிக்கணும். அப்பதான் உள்ளான மனுஷன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆவான் அன்ட்டு நான் ஒரு சீக்கிரட்டை புரிஞ்சுக்கொண்டேங்க. சோ அன்னில இருந்து என்னோட வேதாகமத்தையும் என்னோட ஜெபத்தையும் நான் விட்டுறதே இல்லை. டெய்லி ஆகாரத்தை கரெக்டா போட்டுடுவேன். சோ ஸ்ட்ராங்கா இருப்பான். என் முன்னாடி என்ன வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், என் முன்னாடி என்ன டெம்ப்டேஷன் வந்தாலும் நான் டெம்ப்ட் ஆக மாட்டேங்க. சோ அதுதான் சீக்கிரட். நான் உங்களுக்கு அதான் உற்சாகப்படுத்துகிறேன். இந்த பாதுகாப்பு இல்லாத உலகத்துல, இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம எப்படிங்க பாதுகாப்பா இருக்க முடியும்? கர்த்தருடைய வசனம் தான் நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கும். நான் மீண்டும் உங்க எல்லாரையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். டெய்லி கர்த்தருடைய வார்த்தையை படிங்க, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டைம் இல்லாம இருக்கலாம், ரொம்ப பிஸி ஸ்கெடியூல்ல நீங்க இருக்கலாம், பட் கொஞ்ச நேரம் கர்த்தருக்காக ஒதுக்குங்களேன், கொஞ்ச நேரம் கர்த்தரோட வசனத்துக்காக ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க நிச்சயமா பாப்பீங்க. நான் சொல்றதை நீங்க நம்பலனா நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. எத்தனை நாள் நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க, பட் இதுக்கு மேல டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க காமிப்பீங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், பிரதர் நான் டெய்லி பைபிள் படிக்கிறேன், பிரதர் நான் டெய்லி ஜெபம் பண்றேன். நீங்க சொல்லலாம், நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், இன்னும் அதிகமா படிங்க, இன்னும் அதிகமா ஜெபம் பண்ணுங்க, இன்னும் அதிகமா கர்த்தரோட கிட்டி சேருங்க. நம்ம எவ்வளவு கர்த்தருக்கு கிட்ட சேர்றோமோங்க, நம்ம பாதுகாப்பா இருப்போம். நம்மளுடைய வாலிபத்துல நம்ம பாதுகாப்பா இருப்போம், நம்மளுடைய முதிர் வயதுல நம்ம பாதுகாப்பா இருப்போம். இன்றைக்கு பாதுகாப்பா இருக்கிறதாங்க ரொம்ப அவசியம். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில பாதுகாப்பா இருக்கிறது தான் அவசியம். அநேக பேர் நம்ம ரேஸ் ஓடிக்கொண்டிருக்கிறோம், அநேக பேர் நம்ம அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் விழுந்துடுறாங்க. ஏன்? நம்ம பாதுகாப்பா இருக்கிறதுல. ரொம்ப லத்தாச்சிக்கா, ஓகே இன்னைக்கு பைபிள் படிக்கலாம், நாளைக்கு பைபிள் படிச்சுக்கலாம், சரி நம்ம 4 நாளைக்கு பைபிள் படிச்சுக்கலாம், நம்ம ஒரு வாரம் கழிச்சு பைபிள் படிச்சுக்கலாம், ரொம்ப பிஸியா இருக்கும், மீட்டிங்ஸ் இருக்கு நம்மளுக்கு,
நம்மளுக்கு பிசினஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. சில பேருக்கு ஊழியங்கள் அதிகமாயிடுச்சு. நான் பைபிள் நாளைக்கு படிச்சுக்கிறேன், ஜெபம் நாளைக்கு பண்ணிக்கிறேன். ஆண்டவரே, நம்ம ஆண்டவர்கிட்டயே எக்ஸ்கியூஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஆண்டவரே, நாளைக்கு ஜெபிச்சிடறேன் ஆண்டவரே நம்ம சொல்ல முடியுமாங்க? ஒரு கொரோனா பேஷண்ட் கிட்ட போயிட்டு, நான் இன்னைக்கு மாஸ்க் போட்டுட்டு வரல, நான் நாளைக்கு மாஸ்க் போட்டு வந்துடுறேன், இன்னைக்கு என் மேல நீ வந்துடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது இல்லைங்க. அது போலதாங்க கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம டெய்லி பைபிள் படிக்கிறது, நம்ம டெய்லி ஜெபம் பண்றது ரொம்ப அவசியம். ஒருவேளை இது சிறு பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி இருக்கலாம். என்ன பிரதர், நீங்க சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றீங்க, நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் இதில் தப்பு விடுறாங்க. நான் கொஞ்ச நாட்களாவே இந்த வசனத்தை பத்தி ரொம்ப எம்பசைஸ் பண்ணி பேசிக்கொண்டு இருக்கிறேன். எனக்கே தெரியல, இன்னைக்குதான் நான் யோசிச்சேன். இந்த வசனத்தை கர்த்தர் கொடுத்தோன்னு நான் தியானிச்சு கொண்டு இருக்கும். இன்னைக்கு தான் யோசிச்சேன், சாம், நீ ரொம்ப நாளாவே வசனத்தை குறிச்சு ரொம்ப எம்பசைஸ் பண்ணி பேசிக்கொண்டு இருக்கிறியே, ஏன்னு எனக்கு தெரியல. அப்பதான் எனக்கு கர்த்தர் உணர்த்தினாரு, இது ரொம்ப அவசியமான ஒன்று. ஒருவேளை ரொம்ப கிட்டிஷா இருக்கலாம், ரொம்ப சைல்டிஷா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. நம்ம வேதாகமத்தை படிக்கிறது, நம்மளுடைய வழியை நம்ம சுத்தம் பண்றது கர்த்தருடைய வசனத்தின் மூலியமா தாங்க. கர்த்தருடைய வசனத்தின் மூலியமா இல்லாம நம்மளோட வழியை நம்ம சுத்தமே படுத்த முடியாது. இன்றைக்கு நம்ம சுத்தமான வழியில நம்ம நடக்கணுமா, இன்னைக்கு கர்த்தருக்கு பிரியமான வழியில நம்ம நடக்கணுமா, நம்ம வேதாகமத்தை வாசிக்கிறது ரொம்ப அவசியங்க. வேதாகமத்தை நல்லா வாசிங்க, இரவும் பகலும் அதை தியானமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வாரு. நீங்களே உங்களோட வழியை சுத்தம் பண்ணி கொள்வீங்க. நீங்க கவலைப்பட வேணாம். எந்த சூழ்நிலையிலையும் நீங்க கவலைப்பட வேணாம். நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, உங்க குடும்பம் பாதுகாப்பா இருக்கும், உங்க பிள்ளைகள் பாதுகாப்பா இருப்பாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாதுகாப்பா இருப்பாங்க. இன்றைக்கு நம்ம சுத்தி நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வைப்ஸ் தாங்க வந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை மட்டும் தான் நம்மளுக்கு பாசிட்டிவா வந்து கொண்டு இருக்குது. அதனால அந்த பாசிட்டிவான ஒரு வைபை நம்ம பிடிச்சு கொள்வோம், நம்ம வாழ்க்கையை பாசிட்டிவா நம்ம ரன் பண்ணுவோம். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாச தேவனோட மகிமையை காண்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க வழிகள் நாங்கள் சுத்தம் படுத்தணும்னா தகப்பனே, உங்களுடைய வார்த்தையில நாங்கள் இரவும் பகலும் தரித்திருக்கணும். உங்களுடைய வார்த்தைக்காக நாங்கள் இரவும் பகலும் காத்திருக்கணும் ஆண்டவரே. அதுக்கேற்ற கிருபை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அதுக்கேற்ற கிருபை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கோம் வாழ்க்கையில தாங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படியே எங்க வாழ்க்கையில செய்யப்பட்டதாக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்க ரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளைக்கு சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you. Amen.